ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பப்பி பால் கொடுத்துட்ருக்கா குழந்தைங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பால் குடிக்குதுங்க. ஒரு அம்மா மட்டும் கண்ணு திறந்துட்டாங்க. ஒருத்தர் ஒரு கண்ணு திறந்துருக்காரு, ஒரு கண்ணு மூடிட்டுருக்காரு. ஒருத்தங்க மட்டும் 2 கண்ணு திறந்துட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், படுத்துட்ருக்கா பாருங்கள். கிட்டி இப்போ தான் வெளில போய் எங்கேயோ சுற்றிட்டு வந்த கால்லாம் பாருங்கள், ஒரே அழுக்காக இருக்குது. என்னதே போய் இது பண்ணிட்டு வந்திருக்கா. ஏனோஜா தள்ளிப்போ, நீ என்ன மோந்து பார்க்குற? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி காட்டுறேன் பாருங்கள், குழந்தைங்க பேச தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சண்டை போட்டு முட்டி மோத்தின்னு குடிக்குதுங்க பாலை. டே சண்டை சண்டைலாம் சாப்பிடுங்க, சண்டை வேணாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று சண்டை போட்டு முட்டின்னு மோதி சாப்பிட்றாங்க அவங்க அம்மா கிட்ட பால். அந்த துணியில் படுக்கவே மாட்டுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வெளியே வந்துடுதுங்க. துணியை விட்டு காலை உதச்சி நவுந்து வெளியே வந்துடுறாங்க. ஒருத்தர் மட்டும் லைட்டாக கண் திறந்துட்டாரு, கண்ணை மூடிட்டு பால் குடிக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு கண்ணு திறந்துட்டாரு, ஒரு கண்ணு மூடிட்டுருக்காரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சண்டை போட்டு அவங்க அம்மாட்ட பால் குடிக்குதுங்க. முட்டி மோதின்னு குடிக்கிறாங்க. பப்பி தூங்குறா, ரொம்ப டயர்டாக இருக்கா பப்பி, கண் திறந்துட்டு தான் இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட்டிக்கு பால் கொடுத்துட்ருக்கா. வெளிச்சமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அழகாக போயிட்டு பால் குடிக்கிட்டு